ஸ்டூடெண்ட்ஸ் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து சவுண்டு. இந்த சவுண்டில் பார்த்தாக்கா ஃப்ரீக்குவென்சி அண்டு வேவ்லென்த் அதுங்கிறது நம்ம பார்ப்போம். சவுண்டுங்கிறது சப்தம். அதில் வந்து பாருங்கள், ஒரு வேவ்ஸ் அப்படின்னாங்க ஒரு சவுண்டுலேருந்து வரக்கூடியது தான். ஜஸ்ட் வந்து ஆம்ப்ளிடியூடாக, தட் இஸ் அப் அண்ட் டவுனாக மாறி மாறி வந்துட்டுருக்கும். சரிங்களா? ஒரு வேவ் ஒரு அலைகளாக வருகிறது. இதில் வந்து பார்த்தாக்கா லாங் வேவ் லென்த் அப்படின்னு சொல்கிறாங்க, ஷார்ட் வேவ் லென்த்துன்னு சொல்கிறாங்க. அப்போ டோட்டலாக பாருங்களேன், இது அப் ஆகி டவுன் ஆகி திருப்பி அந்த வேவ்ஸ் வந்து மேலே ரீச் ஆகும்போது தட் இஸ் வேவ் லென்த் கம்ப்ளீட்டட். ஒரு வேவ் லென்த்தை மெஷர் பண்ணுறது வந்து இட் இஸ் ஒன்ஸ் அப் ஆகி திருப்பி அதுலேருந்து தட் இஸ் ஆம்ப்ளிடியூட் டாப்பில் இருக்கிறதும் திருப்பி அது டவுன் ஆகி திருப்பி மேலே திருப்பியும் ஆம்ப்ளிடியூடு டாப் ஆம்ப்ளிடியூடு ரீச் ஆகும்போது அதை வந்து ஒரு வேவ் லென்த்துன்னு சொல்கிறோம். இது வந்து பார்த்தாக்கா மேலே இருக்கிறது லாங் வேவ் லென்த்துன்னு சொல்கிறாங்க, அதிகமாக ஆகுது. இதே ஷார்ட் வேவ் லென்த்துன்னு சொல்கிறாங்க. இது எப்போ அப்படின்னாக்கா ஃப்ரீக்குவென்சி அதிகமாக இருக்கும்போது ஷார்ட் வேவ் லென்த்துன்னு சொல்கிறோம். ஃப்ரீக்குவென்சி கம்மியாக இருக்கும்போது, லோ ஃப்ரீக்குவென்சியாக இருக்கும்போது லாங் வேவ் லென்த் ஏற்படும். அதாவது சப்தங்கள் வந்து அதாவது இந்த ட்ராயிங்ஸில் நீங்கள் பார்க்கும்போது இதில் உங்களுக்கு புரியும் ஃப்ரீக்குவென்சியாக என்ன. ஒரு ஃப்ரீக்குவென்சியாக என்ன அப்படின்னாக்கா ஒரு வேவ்ஸ் போகும்போது கரெக்டாக பாருங்கள், ஆரம்பித்து அந்த அலை வந்து மேலே ஏறி திருப்பி இறங்கி திருப்பி ஒரு இடத்துல மீன் லைன், பார்டர் திக்காக ஒரு லைன் போகிறது பாருங்கள், ஹரிசாண்டல், அதுதான் மீன் லைன். அதில் போய் டச் ஆகுது. ஸ்டார்ட் பண்ணுறது 0, இந்த முடிகிறதும் பார்த்தா 0 டிகிரியில் முடியுது. ஸோ இப்படி ஆரம்பிக்கிறதும் முடிகிறதும் இருக்கும்போது அதை 1 சைக்கிள்னு சொல்லுவாங்க. சரி, அப்போ ஒரு செகண்டுக்கு இந்த மாதிரி நிறைய அலைகள் வரும். இதில் வந்து ஒரு 1 சைக்கிள் அப்படிங்கிறது சொல்கிறாங்க. இது வந்து ஒரு செகண்டுக்கு பாருங்களேன், இதில் வந்து என்ன ஆகுது, ஸ்டார்டிங் ஆகுது, எண்ட் ஆகி திருப்பி 0 டிகிரியில் முடியுது. இது 1 சைக்கிள், தட் இஸ் வேவ். இப்படியும் சொல்லலாம். ஒரு வேவ் லென்த்துங்கிறது ஸ்டார்ட் ஆகி திருப்பியும் வந்து அந்த மீன் லைன்லேயே, அதாவது மேலே ஏறி திருப்பி இறங்கி திருப்பி டச் ஆகுது. தட் இஸ் ஆல்சோ வி கேன் சே தட் இஸ் வேவ் லென்த். இந்த ட்ராயிங்கில் கொடுக்குற மாதிரியே தான் அது இங்கேயும் அதே சேம் திங் தான். ஸோ ரெண்டும் ஒன்று தான். ஸோ ஒரு ஸ்டார்ட் ஆகுது, மேலே ஏறி திருப்பி இறங்கி திருப்பி டச் ஆனால் தட் இஸ் ஆல்சோ 1 வேவ் லென்த். அதை வந்து 1 சைக்கிள்னு சொல்கிறாங்க. ஸோ இது 1 சைக்கிள்னு சொல்கிறாங்க. இதை வந்து இன்னொன்று சொல்கிறாங்க 1 ஹெர்ட்ஸ்னு சொல்லுவாங்க. ஸோ ஃப்ரீக்வன்சி யூனிட் வந்து ஹெர்ட்ஸு. அப்போ ஒரு ஹெர்ட்ஸ்னு சொல்கிறாங்க. அப்போ ஒரு செகண்டுக்கு பாருங்களேன், இங்கே எவ்வளோ நடக்குது பாருங்கள், 2 வேவ் லென்த்து நடக்குது. அதாவது 2 ஹெர்ட்ஸ் ஆர் 2 சைக்கிள்ஸ் நடக்குது. சரிங்களா? ஸோ 2 சைக்கிள்ஸ் நடக்குது ஒரு செகண்டில். அப்போ ஃப்ரீக்வன்சி வந்து நார்மலாக இப்போ வந்து ஒரு எக்ஸாம்பிள் தான் காட்டுறாங்க. இந்த இடத்துல பாருங்கள், லோ ஃப்ரீக்வன்சியாக இருக்குது அப்படின்னாக்கா அப்போ ஒரு செகண்டுக்கு அதிகமான வேவ் லென்த்தை நம்ம பார்க்க முடியாது. அதே வந்து ஹை ஃப்ரீக்வன்சியாக இருக்கும் பொழுது அதிகமான சைக்கிள்ஸு நடக்கும் பெர் செகண்டுக்கு. அதிகமான ஃப்ரீக்வன்சின்னா அதிகம், இப்போ 2 ஹெர்ட்ஸுங்கிறது 4, 5, 6ன்னு போயிட்டு 100, 1000 அப்படிங்கிற ஹெர்ட்ஸு பெர் 1 செகண்டில் நடக்கும். சரிங்களா? அது 1 ஹெர்ட்ஸுன்னு சொல்லுவாங்க, இல்லை 1 சைக்கிள் ஆர் 1 வேவ் லென்த். சரிங்களா? ஒரு வேவ் லென்த் தான் அலைகள் வந்து ஸ்டார்ட் ஆகி மேலே ஏறி திருப்பி இறங்கி திருப்பி மேலே போய் மீன் லைனில் போய் டச் ஆகிறது தான் தட் இஸ் அ வேவ் லென்த். சரிங்களா? ஸோ ஃப்ரீக்வன்சிங்கிறது நல்லா பாருங்கள், ஃப்ரீக்வன்சிக்கு வேவ் லென்த்துக்கு உள்ள டிஃப்ரென்சஸ் அதான். ஒன்ஸு ஹை ஃப்ரீக்வன்சி மீன்ஸ் ஷார்ட் வேவ் லென்த், லோ ஃப்ரீக்வன்சி மீன்ஸ் லாங் வேவ் லென்த். ஆம்ப்ளிடியூடுங்கிறது அந்த அலையோட டாப்பு சொல்கிறது தான் ஆம்ப்ளிடியூடுன்னு சொல்கிறது. ஸோ இது வந்து நல்லா கவனிச்சுக்கோங்க. அடுத்தது பார்த்தாக்கா ஹெர்ட்ஸுக்கும் டெசிபிள். சார் இவ்வளோ நேரம் சொன்னீங்க, ஒரு ஹெர்ட்ஸை பற்றி சொன்னீங்க, டெசிபிள் தான் என்ன சார்? டெசிபிள் தான் சவுண்டோட யூனிட். அது பெல்லுங்கிறது கேபிட்டல் பி இருக்கணும், டெசிங்கிறது இந்த மில்லி மைக்ரோன்னு சொல்கிறோம் பாருங்கள், அதுதான் அது. ஸோ பெல்லுங்கிறது கேபிட்டலில் ஆரம்பிக்கணும், பி. ஸோ டெசிபெல், ஸோ DECIBEL இஸ் அ யூனிட் ஆஃப் மெஷரிங் இன்டென்சிட்டி. இப்போ முன்ன பார்த்தது ஃப்ரீக்வன்சி பற்றி தான் பார்த்தீங்க, அது எவ்வளோ தூரம் அலைகள் போகுதுன்னு. இப்போ அதிகமாக இப்போ ஹை ஃப்ரீக்வன்சின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஹை ஃப்ரீக்வன்சியில் பாருங்கள் ஷார்ட் வேவ் லென்த்து. இதனால் என்ன ஆகும்னா அதிகமான இன்டென்சிட்டி வரும். என்னது? அதிகமான இன்டென்சிட்டி. ஸோ இது மாதிரி அதிகமான அலைகள் இருக்கும்போது அதிகமான இன்டென்சிட்டி வரும். இன்டென்சிட்டிங்கிறது ஒரு அழுத்தம் கொடுக்கறது. ஸோ அழுத்தம் கொடுக்கறது தான் இன்டென்சிட்டின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி அழுத்தங்கள் வரும்போது அது வந்து ஹை இன்டென்சிட்டின்னு சொல்லுவாங்க. அதுதான் சவுண்டோட யூனிட். அதுக்கு தான் இங்கே கொடுத்துருக்காங்க. ஹெர்ட்ஸ் இஸ் யூஸ்டு டு மெஷர் ஃப்ரீக்வன்சி, பட் டெசிபிள் மெஷர் இன்டென்சிட்டி லெவல். இங்கே கொடுக்குறது பாருங்கள், இன்க்ரீஸ்டு ஃப்ரீக்வன்சி மீன்ஸ் ஷார்ட் வேவ் லென்த்து, ரைட்டா, அண்ட் ஹையர் பிச் அண்டு ஷார்ப்னஸ். ஸோ இன்க்ரீஸ் இன் ஃப்ரீக்வன்சி மேக்ஸ் சவுண்ட் மோர் ஷார்ப்பர், வைல் ஹையர் ஆம்ப்ளிடியூட் ஆர் ஹையர் இன்டென்சிட்டி கிடைக்கும். ஸோ மேக்ஸ் லவுடர் சவுண்ட். அதனால் அதிகமான டெசிபிள்ஸ் வந்து வருது.
ஒரு இன்க்ரீஸ்டு ஃப்ரீக்வன்சி மூலமாக அதிகமான டெசிபல்ஸ் கிடைக்கும். ஏன்னா ஒரு வேவ் லென்த்தும் பார்த்தாக்கா ரொம்ப கம்மியான ஒரு தட் இஸ் டிக்ரீஸ்டு வேவ் லென்த்தாக இருக்கும், இல்லை ஷார்ட்டர் வேவ் லென்த்துன்னு சொல்லுவாங்க. அது மூலமாக உங்களுக்கு கிடைக்கிறது. இதில் பாருங்க சவுண்டு வேவ்ஸுங்கிறது தான் நம்ம பார்த்தோம். அது வந்து எப்படி மெஷர் பண்ணுறாங்க, ஃப்ரீக்வன்சியை பார்த்தா ஹெட்ஸு, அது சவுண்ட் வேவ்ஸ்கோடைய யூனிட்டும் பார்த்தாக்கா டெசிபல். இதில் பாருங்கள் இன்ஃப்ரா சவுண்ட் அப்படின்னா 20 ஹெர்ட்ஸ், அதாவது ஒரு ஃப்ரீக்வன்சி வந்து நம்ம கேட்கக்கூடிய இது வந்து எவ்வளோ இருக்கும் அப்படின்னு பார்த்தாக்கா ஹியூமன் பீயிங்ஸ் பார்த்தாக்கா 20 ஹெர்ட்ஸ்லேருந்து 20,000 ஹெர்ட்ஸ் வரைக்கும் நம்மளால் கேட்க முடியும். தட் இஸ் ஃப்ரீக்வன்சி, அந்தளவுக்கு ஃப்ரீக்வன்சி நம்மளால் கேட்க முடியும். இதே வந்து 20 ஹெர்ட்ஸுக்கு மேலே, அதாவது நம்ம கேட்குறதுக்கும் 20 ஹெர்ட்ஸில் தான் நம்ம கேட்க முடியும். அது கீழே போயிடுச்சு அப்படின்னாக்கா அது இன்ஃப்ரா சவுண்டுன்னு சொல்லுவாங்க. இதே வந்து சரி நம்ம கேட்குறோம்ல 20,000 ஹெர்ட்ஸுங்கிறது, அதை 20 கிலோ ஹெர்ட்ஸ்னு சொல்லுவாங்க. அந்த 1000 கிலோன்னு ஆக்குறாங்க. ஸோ 20 கிலோ ஹெர்ட்ஸ் ஆர் 20,000 ஹெர்ட்ஸுக்கு மேலே போயிடுச்சுன்னா அதை பேர் அல்ட்ரா சவுண்டுன்னு சொல்லுவாங்க. இதை வந்து யாரால் கேட்க முடியும் அப்படின்னா மனிதர்களால் கேட்க முடியாது, பட் அனிமல்ஸ், சில அனிமல்ஸால் கேட்க முடியும். சம் அதர் அனிமல்ஸ் கேன் ஹியர் சவுண்ட்ஸ் இன் த அல்ட்ரா சவுண்ட் ரேஞ்ச். ஃபார் எக்ஸாம்பிள் என்னன்னா டாக்ஸ், அதே மாதிரி வந்து பேட்ஸும் வந்து கேட்கும். ஸோ பேட்டுங்கிறது வந்து வவ்வா, அதுவும் கேட்கும். சரிங்களா? ஸோ இதான் சவுண்டு. சில இடங்களில் பார்த்தா டெசிபல் பார்த்தா ஏ பி அப்படின்னு சொல்லி போட்டிருப்பாங்க. டெசிபல் ஏ அப்படின்னாக்கா 100 டெசிபல்ஸ்குள்ளாக இருந்துச்சுன்னா அதை வந்து டெசிபல் ஏன்னு சொல்லுவாங்க. ஸோ டெசிபல் பி அப்படின்னாக்கா 100 டெசிபல்ஸுக்கு மேலே போயிடுச்சுன்னா அது டெசிபல் பின்னு சொல்லுவாங்க. இதில் வந்து டெசிபல் ஏ அப்படின்னாக்கா லெஸ்ஸர் தென் 100 டெசிபல், அதாவது சவுண்டோட யூனிட்டு. இதே டெசிபல் வந்து சி அப்படின்னு சொன்னாக்கா அது வந்து கிரேட்டர் தென் 100 டிபின்னு சொல்லுவாங்க. ஸோ ரெண்டு சொல்கிறாங்க. டெசிபல் ஏங்கிறது வந்து லெஸர் தென் 100 டிபி, டெசிபல் சி அப்படின்னாக்கா கிரேட்டர் தென் 100 டிபின்னு சொல்லுவாங்க. டெசிபல் பார்த்தா இசட்னு ஒன்று இருக்குது, அது வந்து ஃப்ரீக்வன்சியில் மெஷர் பண்ணுறாங்க. அது வந்து பார்த்தாக்கா 20 ஹெர்ட்ஸ்லேருந்து 20,000 ஹெர்ட்ஸ். ரைட்டுங்க? ஸோ இதுதான் சவுண்டோடையது. ஸோ சவுண்டு வந்து பார்த்தாக்கா டோட்டலாக பார்த்தாக்கா இட் இஸ் மெஷர்ட் இன் ஹெர்ட்ஸில் ஃப்ரீக்வன்சி மூலமாக பார்த்தாக்கா ஹெர்ட்ஸு. இதே வந்து யூனிட்னு பார்த்தாக்கா டெசிபல். நம்ம வந்து ஹியர் பண்ணுறது 20 ஹெர்ட்ஸ் டு 20,000 ஹெர்ட்ஸ் வரைக்கும் தான் நம்ம ஹியர் பண்ணுறோம். அதே மாதிரி 20,000 ஹெர்ட்ஸுக்கு மேலே போயிடுச்சுன்னா தட் இஸ் அல்ட்ரா சவுண்டு, 20 ஹெர்ட்ஸுக்கு கீழே போயிடுச்சுன்னா இன்ஃப்ரா சவுண்ட். தேங்க்ஸ்.